கைனகோமாஸ்டியா ஆர் ஆண் மார்பகம் பெருசாக இருக்கிற கண்டிஷன். இந்த கைனகோமாஸ்டியா ஃபஸ்ட்டு ஏன் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, there is an imbalance between the male hormone testosterone, ஃபீமேல் ஹார்மோன் ஈஸ்ட்ரஜன். பிட்வீன் 8 வயசுலேருந்து ப்ராபப்ளி அரவுண்ட் 17-18 வயசு வரையும் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் இந்த பிரெஸ்ட் டெவலப்மெண்ட் as a பார்ட் ஆஃப் செகண்டரி செக்ஷுவல் கேரக்டர்ஸ் அது டெவலப் ஆகும். இந்த சமயத்தில் ஆண்களாக இருந்தால் அவங்களோட டெஸ்டோஸ்டிரானோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கணும். டெஸ்டோஸ்டிரானோட ஆதிக்கம் எப்படி அதிகமாக இருக்கும்? மேல் கிட்ஸ் நல்ல அக்ரெசிவான ஸ்போர்ட்டில் இன்வால்வ் பண்ணால், கரெக்டான பாடி வெயிட் இருந்துச்சுன்னா, ஹெல்தியான சாப்பாடு, அதாவது ஈஸ்ட்ரஜனிக் ஃபுட்ஸ் நிறையா எடுத்துக்காமே, இப்போல்லாம் நிறைய லாட் ஆஃப் ஸ்டடீஸ் இருக்குது. நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில் தே இன்டியூஸ் சர்டன் ஹார்மோன்ஸ் டு மேக் இட் பிக். அதாவது ஒரு ஃபியூ டேஸ்லேயே அது பெரிய அளவில் வளர்கிறதுக்கு ஹார்மோன் இன்டியூஸ் பண்ணுறாங்கன்னு. இந்த மாதிரி சாப்பாடு, லைஃப் ஸ்டைல், நம்ம லேட்டாக தூங்கும்போது ஈஸியாக பாடி வெயிட்டை குறைக்க முடியாது. பிகாஸ் மெலட்டோனின் இட்ஸ் நாட் செக்ரீட்டட். ஸோ பாடி வெயிட் அதிகமாக இருக்கும்போது சம்டைம் டெஸ்டோஸ்டிரான் பெரிஃபரியில் அது ஈஸ்ட்ரஜனாக கன்வெர்ட் ஆயிரும். ஸோ இந்த 8லேருந்து 16-17 வயசு வரையும் அந்த டெஸ்டோஸ்டிரானுக்கும் ஈஸ்ட்ரஜனுக்கும் இருக்கிற பேலன்ஸ் கரெக்டாக இருக்கும்போது ஆண்களுக்கு மார்பகத்தை வளர்த்து விட்டுறது. ஸோ லேடிஸுக்கு எப்படி பிரெஸ்ட் டெவலப்மெண்ட் ஆகுதோ அந்த ஏஜில் மென்னுக்கும் பிரெஸ்ட் டெவலப்மெண்ட் கொஞ்சம் ஸ்டிமுலேட் ஆகுது. ஒரு மிட் ரேஞ்சில் 14-15 இயர்ஸில் அவங்க திரும்பி அக்ரெசிவாக ஸ்போர்ட் எல்லாம் பண்ணி கரெக்ட் பண்ணும்போது ஒவ்வொருத்தவங்களுக்கு அது தானாக கரெக்ட் ஆகிடும். பிட்வீன் 17-18 ஏஜ் தானாக கரெக்ட் ஆகிடும். பட் அந்த மாதிரி வளர்ந்து வரும்போது சின்ன வயசுலேயே 13-14 வயசுலேயே ஒரு லெவலுக்கு அதிகமாக வளர்ந்துருச்சுன்னா, நீங்கள் 17-18 வயசு ஆனாலும் அது திருப்பி சுருங்காது. அப்போ அது பெர்மனெண்ட்டாக அது மார்பகம் பெருசாகிடும். ஸோ திஸ் இஸ் வாட் இஸ் கால்ட் கைனகோமாஸ்டியா. அப்படிங்கிறதுக்கு இதுதான் காரணம். நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் நான் சர்ஜரி பண்ணதுக்கப்புறமும் எனக்கு திருப்பி கைனகோமாஸ்டியா வருமானு. ஸோ நான் இப்போ சொன்ன எக்ஸ்ப்ளனேஷனை நீங்கள் இதுவரையும் கேட்டிருக்காட்டி தயவுசெய்து இந்த வீடியோ பிகினிங்லேருந்து பாருங்கள், ஏன் எந்த ஏஜில் மார்பகம் வளருதுன்னு. ஸோ நீங்கள் மார்பகம் வளர்ச்சி 8லேருந்து ஒரு 16-17 வயசு வரையும் தான் நடக்கும். சம்டைம்ஸ் நார்மலாக சின்னதாக இருக்க மார்பகம், அந்த மார்பகத்தோட பிரெஸ்ட் பட் இருக்குது. பட் 40-50 வயசுக்கு மேலே ஸ்ட்ராங் ஈஸ்ட்ரஜன் ஸ்டிமுலஸ் நம்ம எடுத்துக்கிற மருந்துனாலேயோ இல்லையோ சர்டன் மெடிக்கல் கண்டிஷன், லிவர் சிரோசிஸ் வந்துச்சுன்னா ஈஸ்ட்ரஜன் அதிகமாக உடம்புல ப்ரொடியூஸ் ஆகும். இல்லை டெஸ்டிஸில் டியூமர், இதெல்லாம் லேட்டர் ஏஜில் ஈஸ்ட்ரஜன் ரொம்ப அதிகமாக வரும்போது பிரெஸ்ட் பட் இருந்துச்சுன்னா அப்போ ஸ்டிமுலேட் பண்ணி கைனகோமாஸ்டியா வரும். ஸோ நார்மல் கைனகோமாஸ்டியா ஆல்மோஸ்ட் 70-80% மேலே இருக்கிற மென்னுக்கு வருது பருவ காலத்தில் வர்ற கைனகோமாஸ்டியா. இந்த கைனகோமாஸ்டியாவை நீங்கள் கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா, இதே காரணத்தினால திருப்பி அதை ஃபுல்லாக கிளாண்டை ரிமூவ் பண்ணியாச்சுன்னா இதே காரணத்தினால திருப்பி வர முடியுமான்னு கேட்டிங்கன்னா வர முடியாது. ஆனால் ரெக்கரன்ஸ் வருது அப்படின்னா கிளாண்டை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணலை. நிறைய இடத்துல நீங்கள் நிறைய வீடியோவில் ஆர் நீங்கள் க்ரியேட்டிவ்ஸில் பார்த்துருப்பீங்க, கைனகோமாஸ்டியா சர்ஜரியே இல்லாமல் கரெக்ட் பண்ணுறோம், இல்லை கிளாண்ட் ரிமூவ் பண்ணாமல் வெறும் லைப்போசக்ஷன் மூலியமாக கரெக்ட் பண்ணுறோம், இதெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஸோ கிளாண்டை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணாட்டி ரெக்கரன்ஸ் வர்றதுக்கு கண்டிப்பாக சான்ஸ் இருக்குது. நவ் இப்போது திஸ் இஸ் வாட் வைஸ் ரெக்கரன்ஸ் கம். ஸோ கரெக்டாக கிளாண்ட் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டா திரும்பி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அன்லெஸ் நம்ம ஃபஸ்ட்டு கைனகோமாஸ்டியா பண்ணாமே பட் ஈஸ்ட்ரஜன் ஸ்டிமுலஸ் லேட்டர் இன் லைஃப் அதிகமாக இருந்துச்சுன்னா அப்போ உங்களுக்கு 40-50 இயர்ஸ் மேலே கூட கைனகோமாஸ்டியா வரலாம். ஸோ இது கைனகோமாஸ்டியா ஏன் வருதுன்னு நம்ம தெரிஞ்சிட்டோம். அடுத்து கைனகோமாஸ்டியா இருந்தால் எந்த ஏஜில் நீங்கள் அதை கரெக்ட் பண்ணுறதுக்கு யோசிக்கணும். தேர் இஸ் நாட் டெஃபினட் ஏஜ் லிமிட்னு நான் சொல்ல மாட்டேன். ஸோ லெட்ஸே ஒரு 13-14 வயசு ஒரு பாய் மார்பகம் பெருசாக இருக்காங்க அப்படின்னு கன்சல்டேஷன் வந்தால் நாங்கள் அது எந்த லெவலில் இருக்குதுன்னு பார்ப்போம். ஈவன் இஃப் இட்ஸ் 13-14 இயர்ஸ், பட் பெண்களுக்கு இருக்கிற மாதிரி கிரேட் 3 கைனகோமாஸ்டியா ரொம்ப பெருசாக ஸ்கின் சாகிங்கோடு இருந்துச்சுன்னா நீங்கள் 18 வயசானா வெயிட் பண்ணால் கூட அது ஃபுல்லாக ஃப்ளாட்டாக போகிறதில்ல. அப்படி இருக்கிறப்ப இவங்களுக்கு இதனால மன உளைச்சல், ஸ்கூலுக்கு போக முடியலை, ஸ்விம்மிங் பண்ண முடியல அப்படிங்கிற காரணத்தில் ஏர்லியாக கூட கைனகோமாஸ்டியா சர்ஜரி பண்ணலாம். பட்
உங்களுக்கு ஆவரேஜ் கைனோகோமாஸ்டியா இருக்குது, வி வாண்ட் டு அலவ் நேச்சர் டு டேக் இட்ஸ் கோர்ஸ், அது தானாக சுருங்க முடியுமா அப்படின்னு பார்க்கணுன்னா யூ கேன் வெயிட் அண்டில் 18 years of age அண்ட் see if it's involuting. அது ஃபுல்லாக சுருங்கிருச்சுன்னா ஒன்றும் பண்ண தேவையில்லை. பட் சுருங்கலை அப்படின்னா தென் யூ ஹாவ் டு டூ சர்ஜரி. இது வந்து நீங்கள் உங்களுக்கு மார்பகம் பெருசாக இருக்குது அப்படின்னீங்கன்னா அது பிளாஸ்டிக் சர்ஜன்ஸ் ஹூ ஸ்பெஷலைஸ் இன் தீஸ் சர்ஜரிஸ் அவங்கள விசிட் பண்ணி பாருங்கள். அவங்க உங்களுக்கு எக்ஸாமின் பண்ணிவிட்டு சொல்லுவாங்க வெயிட் பண்ணலாமா, எந்த ஏஜ் வரையும் வெயிட் பண்ணலாம், இல்லை நீங்கள் எவ்வளோ நாள் வெயிட் பண்ணாலும் அது ரிவர்ட் ஆகாதா, இல்லை டெஃபினட்டாக கைனோகோமாஸ்டியா வந்து ஒரு எமர்ஜென்சி சர்ஜரி கிடையாது, நீங்கள் நாளைக்கே ஆப்ரேஷன் பண்ணணுங்கிறது கிடையாது. இது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது ஒரு வியாதியும் கிடையாது. ஸோ கண்டிப்பாக இதுக்கு சர்ஜரி பண்ணணுமா? ஆன்சர் இஸ் நோ, யூ டோன்ட் நீட் டு டூ சர்ஜரி. பட் உங்களுக்கு மார்பகம் ஃப்ளாட் ஆகணுமா இல்லையாங்கிறது தான் நம்ம இப்போ இங்கே பேசுகிறோம். மார்பகம் ஃப்ளாட் ஆகிறதுக்கு சர்ஜரி இல்லாமல் ஃப்ளாட் ஆகும்னா எல்லா மார்பகமும் சர்ஜரி இல்லாமல் ஃப்ளாட் ஆகாது. சர்ஜரி இல்லாமல் வேறு ஏதாவது ஆப்ஷன் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கிடையாது. ஸோ மார்பகம் ஒரு அளவுக்கு மேலே ஆண்களுக்கு பெருசாகிடுச்சுன்னா அதுக்கு நம்மளுக்கு தீர்வு வேணும் அப்படின்னீங்கன்னா தென் டெஃபினெட்லி சர்ஜரி இஸ் தி ஆப்ஷன் இஃப் யூ ஹவ் கிராஸ்ட் ஓவர் 17-18 years ஆஃப் ஏஜ். இப்போ எனக்கு மார்பகம் இருக்குது, கொஞ்சம் பெருசாக இருக்குது, கண்டிப்பாக சர்ஜரி பண்ணணும்னா கைனோகோமாஸ்டியா ஒரு ஆண் மார்பகம் பெருசாக இருக்கிறதுக்கு சர்ஜரி வேணுமா வேண்டாமான்னு ஒன்லி பேஷண்ட் தான் டிசைட் பண்ணணும். டாக்டர் டசன்ட் டிசைட், பிகாஸ் இதுக்கு சர்ஜரியே தேவையில்லைன்னு நான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு அது சின்னதாக இருக்குது, மாடரேட்டாக இருக்குது, பெருசாக இருக்குது, எனக்கு ஃப்ளாட்டாக வேணும், எவ்வளோ ஃப்ளாட்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் தான் டிசைட் பண்ணுறீங்க. ஈவன் இஃப் இட் இஸ் மாடரேட்லி பிக் பட் ஆர் கொஞ்சம் பிக், பட் எனக்கு ஃப்ளாட்டாக வேணும், கிளாண்டு போகணும், ரிமூவ் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சர்ஜரி இஸ் தி ஆப்ஷன். ஒரு கன்ஃபியூஷன் எல்லாத்துக்கும் என்னன்னா, அந்த கிளாண்டை ஃபுல்லாக எடுக்கும்போது எனக்கு வேறு ஏதாவது ப்ராப்ளம் வருமா அப்படிங்கிறது. ஸோ ஆண் மார்பகம் அப்படிங்கும்போது நீங்கள் அந்த நிப்பிள் சென்ட்ரல் காம்பு அதை சுற்றி இருக்க கருவளையம், இந்த நிப்பிள் ஏரியோலா காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவோம். வாட் இஸ் த ஃபங்க்ஷன் இன் மென்? இட்ஸ் அ செக்ஷுவலி அரௌசல் டியூரிங் சென்சிட்டிவ் ஏரியா. ஸோ அந்த சென்சேஷன் இன்டாக்டாக இருக்கணும். மற்றபடி அந்த ஏரியோலா ஒரு பிரெஸ்ட் கிளாண்டுக்கோ ஆண்களுக்கு எந்த ஃபங்க்ஷனும் கிடையாது. ஸோ அஸ் லாங் அஸ் சென்சேஷன் இஸ் மெயின்டைன்ட் வேறு எந்த ஃபங்க்ஷனும் ஆண் மார்பகத்துக்கு கிடையாது. ஸோ டெஃபினெட்லி கிளாண்டை ரிமூவ் பண்ணலாம். அதே மாதிரி ஆண் மார்பகம் ரொம்ப பெருசாக இருந்தால் நிறைய கண்ட்ரியில் நிறைய சென்டரில் அந்த நான் சொன்னேன் பாருங்கள் அந்த சென்சேஷன், பிகாஸ் யூ வாண்ட் அ ஃப்ளாட் செஸ்ட் they do a procedure called what is called amputation. அதாவது அந்த மார்பகத்தை ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்து தச்சுட்டு அந்த கருவளையத்தை வந்து கிராஃப்டாக எடுத்து திருப்பி சென்டரில் ஒட்டிடுவாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு சென்சேஷன் கம்ப்ளீட்டாக போயிடும். I would not prefer that because the only function that you have for the nipple areola complex in male breast is sensation, sexual arousal. அதை கம்ப்ளீட்டாக நம்ம ரிமூவ் பண்ணுறது இஸ் நாட் சம்திங் தட் ஐ அப்ரூவ் ஆஃப். ஸோ அந்த ஃப்ரீ நிப்பிள் கிராஃப்ட், கம்ப்ளீட் ஆம்புடேஷன், செஸ்ட்டு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணுங்கிறதுக்காக கம்ப்ளீட்டாக அதை இது பண்ணி அந்த ஃப்ரீ நிப்பிள் கிராஃப்ட் போடுறது இஸ் நாட் சம்திங் தட் ஐ அப்ரூவ். ஸோ நவ் வாட் ஆர் தி சர்ஜிக்கல் ஆப்ஷன்ஸ் தட் யூ ஹேவ்? ஸோ ஒரு பிரெஸ்ட் என்லார்ஜ் ஆகும்போது அது 2 காம்பனண்ட். தெர் இஸ் உங்களுக்கு ஃபேட்டும் அது அதிகமாகுது, அந்த ஃபேட்டோட பிரெஸ்ட் கிளாண்ட் ஹைப்பர்ட்ரோஃபி ஆகுது. இது ரெண்டும் சேர்ந்து எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது ஸ்கின்னும் பெருசாகுது. ஸ்கின் மட்டும் எக்ஸ்பேண்ட் ஆகிறதில்ல, அந்த கருவளையம் ஏரியோலாவும் பெருசாகிடுது. ஸோ சம்டைம்ஸ் நீங்கள் கைனோகோமாஸ்டியா கிரேட் 3-4 வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த கருவளையம் ஏரியோலா ரொம்ப பெருசாக இருக்கும். அப்புறமா இந்த ஸ்கின் எக்ஸ்பேண்ட் ஆகியிருக்கும். அப்புறம் ஃபேட் இருக்குது. ஃபேட்டை ரிமூவ் பண்ணுறதுக்கு த பெஸ்ட் ப்ரொசீஜர் ஆர் கான்டூரிங் இஸ் லைப்போசக்ஷன். ஏன்னா யூனிஃபார்மாக லைப்போசக்ஷனில் நிறைய விதம் இருக்குது. அல்ட்ராசவுண்ட் யூஸ் பண்ணி லைப்போசக்ஷன் பண்ணும்போது இன்னும் யூனிஃபார்மாக ஸ்மூத்தாக எம்யூல்சிஃபை பண்ணலாம். த பிராண்ட் நேம் இஸ் வேசர்னு இருக்கிற கருவியை நாங்கள் யூஸ் பண்ணுறோம். ஸோ யூ எம்யூல்சிஃபை த ஃபேட் அண்ட் தென் அந்த ஃபேட்டை ஸ்மூத்தாக வெளியே ரிமூவ் பண்ணுறதுக்கு ஸோ வி யூஸ்ட் அ பவர் அசிஸ்டட் எக்யூப்மெண்ட். ஸோ தட் இஸ் கால் மைக்ரோ ஏர் அப்படிங்கிற ஒரு பிராண்டில் பவர் அசிஸ்டடை வச்சு அந்த எம்யூல்சிஃபை பண்ண ஃபேட்டை ரிமூவ் பண்ணுறோம். ரிமூவ் பண்ண பிறகு மீதி என்ன இருக்குது? பிரெஸ்ட் கிளாண்ட்ஸ் மட்டும் இருக்குது. அந்த இருக்கிற பிரெஸ்ட் கிளாண்டை யூ ஹாவ் டு கட் பண்ணி தான் நம்ம எடுக்கணும். ஸோ அந்த கருவளையத்தில் ஒரு கிளாக் மாதிரி கருவளையத்தை அசியூம் பண்ணிங்கன்னா ஒரு 4 மணிலேருந்து 4 o'clockலேருந்து ஒரு ப்ராபலி 7 o'clock பொசிஷன் வரையும் அதை ஓப்பன் 7-8 o'clock அந்த பொசிஷனில் ஓப்பன் பண்ணி கீழே மட்டும் 1/3 ஓப்பன் பண்ணி வளர்ந்துருக்கிற லேண்டை மட்டும் கட் பண்ணி எடுத்துருவோம். ஸோ ஃபேட்டை அட்ரெஸ் பண்ணியாச்சு,
gland address பண்ணியாச்சு, then what about the skin? ஸோ அதான் நான் சொன்னேன், grade 3 grade 4 யூஸ்வலி grade 1 and 2 தானாக சுருங்கிடும். grade 3லேயும் நல்ல குவாலிட்டி ஸ்கின் இருக்கவங்களுக்கு தானாக சுருங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் கிரேட் 3 4 ரொம்ப நாள் ரொம்ப பெருசாக இருந்து பிரெஸ்ட்டு தொங்கி இருந்து, இல்லை யாராவது 120 கிலோ இருந்து 80 கிலோ வந்து போஸ்ட் மேசிவ் வெயிட் லாஸ், இந்த மாதிரி பேஷண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கின் தானாக சுருங்காது. அப்போது மூணாவது எனர்ஜி டிவைஸ் வி யூஸ் வாட் இஸ் கால் பாடி டைட் எம்ப்ரேஸ் ஆர்எஃப் இன்மோட் அப்படிங்கிற கம்பெனியில் அந்த போட்டு அந்த மிஷின் அதே அந்த லைப்போசக்ஷன் பண்ணுற அதே போட்டில் உள்ளே போய் ஸ்கின்னை வந்து உள்ளேருந்து நம்ம சுருக்கிறோம். ஸோ தட் இஸ் ஸ்கின் டைட்னிங். முடிச்சதுக்கெல்லாம் முடித்த பிறகு வெளியில் இருக்க ஸ்கின்னையும் நம்ம ஃபேஸில் எப்படி ஸ்கின் டைட்னிங் பண்ணுறோமோ அதே மாதிரி அதே ரேடியோ ஃப்ரீக்வன்ஸில் மார்ஃபியஸ் 8 அப்படிங்கிற ஒரு கருவி இருக்குது. அதை வச்சு எக்ஸ்டர்னலாகவும் டைட் பண்ணுறோம். இத்தனை டெக்னிக்ஸ் இருக்கிறனால எல்லாத்துக்கும் இது எல்லாரும் யூஸ் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஒவ்வொரு கிரேடுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஃபேட் அதிகமாக இருக்கா, கிளாண்ட் அதிகமாக இருக்கா, ஸ்கின் ரொம்ப எக்ஸஸாக இருக்கா, இல்லை ஏரியோலா ரொம்ப பெருசாக இருக்கா அப்படிங்கிறத பேஸ் பண்ணி we do the procedure. ஸோ யூஸ்வலாக இந்த ப்ரொசீஜர் ஒரு 2 hours சர்ஜரி டைம், அப்புறம் ஒரு 4 to 6 hours ரிக்கவரி, ஈவினிங் நீங்கள் வீட்டுக்கு போயிடலாம். சம்டைம்ஸ் மல்டிபிள் எனர்ஜி டிவைஸ் யூஸ் பண்ணும்போது ட்ரெயின் போடுவோம், இல்லாட்டி நாங்கள் ட்ரெயின் போடணும்னு அவசியமும் கிடையாது. கம்ப்ரெஷன் கார்மெண்ட்டோட வீட்டுக்கு போயிட்டு ஒரு 48 hours கழித்து அந்த இடத்துல எதுவும் ரத்த கசிவு இருக்கா இல்லை கலெக்ஷன் இருக்கான்னு பார்ப்போம். சம்டைம்ஸ் ஃப்ளூயிட் மல்டிபிள் எனர்ஜி டிவைஸ் யூஸ் பண்ணும்போதோ அந்த இடத்துல ஃப்ளூயிட் பிளட் கலெக்ட் பண்ணுறதுக்கு ரேராக வாய்ப்பு இருக்குது. தட்ஸ் நாட் ஐ வில் நாட் சே அதனால் எதுவும் ப்ராப்ளம் இல்லை. அப்படி இருந்துச்சுன்னா வீல் ஹேவ் டு ரிமூவ் தேம் எய்தர் பை இன்ஜெக்ஷன் ஆர் பை ஓப்பனிங் அகெயின். அதை சரி பண்ணதுக்கப்புறம் ப்ராபப்ளி இன் 1 week you're perfectly normal to get back to your normal activity. சம் செஸ்ட்டில் ஹார்ட்னஸ், சம் அந்த நிப்பிளில் சென்சேஷன் கம்மியாக இருக்கிறது, ஸ்கின்னில் ப்ரூசஸ், இதெல்லாம் வந்து ஒரு 3-4 weeks இருக்கும். Almost 6 weeks you will recover completely. Why I'm saying 6 weeks is, suppose you have a marriage plan. நிறைய பாய்ஸ் வந்து மேரேஜ் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு 3 weeks எனக்கு கைனகோமாஸ்டியா சர்ஜரி பண்ணி விடுங்க அப்படின்னு வருவாங்க. That is not advisable. Give minimum 6 weeks before if you are planning to do a surgery before your marriage. So this is important. Definitely after 2 weeks lower body exercise resume பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். After 6 weeks you can resume lower body exercise, and after 4 weeks you can slowly start upper body exercise, and in about 6 to 8 weeks complete normal exercise. நீங்கள் கைனகோமாஸ்டியா சர்ஜரிக்கு முன்னாடி எவ்வளோ வெயிட்ஸ் தூக்குனீங்களோ, எவ்வளோ அக்ரெசிவாக நீங்கள் ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணீங்களோ அவ்வளவும் நீங்கள் ஆஃப்டர் 6 weeks பண்ணலாம். ஸோ திஸ் இஸ் ஆல் அபவுட் கைனகோமாஸ்டியா சர்ஜரி. உங்களுக்கு இந்த மாதிரி வேறு ஏதாவது சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு யோசிச்சிருந்து அதுக்கான இன்ஃபர்மேஷன் டீட்டெயில்டாக வேணும்னா உங்கள் கமெண்ட்ஸ் ப்ளீஸ் லீவ் இட் பிலோ. அண்ட் இந்த கைனகோமாஸ்டியா நீங்கள் ஏற்கனவே பண்ணியிருந்தாலோ இல்லை இனிமேல் பண்ண போகிறாலோ எந்த டவுட் இருந்தாலும் கமெண்ட்ஸில் யூ கேன் லீவ் இட், அண்ட் யூ கேன் ஆல்சோ லீவ் யுவர் நம்பர் அண்ட் வி வில் கெட் இன் டச் வித் யூ டு ஈவன் கிளாரிஃபை யுவர் டவுட் பர்சனலி.